ஏன் உள்ள என்ன கிணமா அது உள்ள ஓடிட்டு ஓட இது அந்த இது தூண்டுக்குழி கிணத்துல தண்ணி கிடக்கு தானே, அதில் கொண்டு எல்லாம் விடுவோம். அது மாதிரி கொண்டு விட எவ்வளோ பெரிய அடக்காதுலாம் அதில் போய் விடுவாங்க. தூண்டுக்குழி கிணத்துல விடலாம், ஆனால் பிடிக்க விட மாட்டாங்க நம்மளை. நாங்கள் விட்டதும் பையன் நம்ம ஊரில் வந்து வேலைக்கு வைக்கிற ஓட்ட அத்து போட்டாங்க. பாருங்க, நான் அப்புறம் அப்படிதான் சொல்லுவாங்க. இது ஜல்லுன்னு போயிடறாங்க மேலேருந்து போகிறதில்ல, துப்பாக்கி குண்டு மாதிரி போகும். ஆனால் இதில் பாருங்க நிறைய மாட்டோம் மாட்டிக்காங்க. ஆகா இழுக்காதீங்க, ரொம்ப இழுக்காத